இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டினியூட்டி செக் பண்ணணும். கண்டினியூட்டி டச் பண்ண உடனே லாங் பீப் சவுண்ட் ஆகுது பாருங்கள். லாங் பீப் சவுண்டு வருது. அந்த லாங் பீப் சவுண்டை நம்ம வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இதில் வந்துட்டு R6RT1 அப்படின்ற ரெசிஸ்டரை இங்கே இருக்குது. அது இருக்குது பாருங்கள். இதுதான் வந்துட்டு 6RT1 அப்படின்ற ரெசிஸ்டரு. அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வர வேண்டியது 1.5K. அதை மாற்றணும் அப்படின்னா லாங் பீப் சவுண்டு சரியாக போயிடும். 1/4 வாட்டு அதை மாற்றிடுங்க. 1.5K 1/4 வாட் மாற்றியாச்சு. இப்போ செட்டிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.